என்ன நம்ம இலக்க நோக்கி போகலாமா, இல்லனா நேரத்தை வீணடிச்சிட்டு கிரிக்கெட் என்ற ஒரே வெற்றி போதும் என்ற நார்மலான வாழ்க்கையை வாழலாமா? சொல்லுங்க. இந்தியாவில் அதிகமா ஸ்போர்ட்ஸ்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க யாருன்னு? கிரிக்கெட் ஃபேன்ஸ். எஸ், நீங்களும் தரமான ரீசோர்ஸ் தான். மற்ற ஸ்போர்ட்ஸ் எல்லாம் க்ரோ ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ண முடியும். ஏன்னா ஸ்போர்ட்ஸ்க்கான அர்த்தம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். இதுக்கு தான் அப்புறமா இன்னொரு விஷயம் சொல்றேன்னு சொன்னேன். இப்போ நம்ம கிட்ட இருக்கிற தப்புக்களை உணர்றதுக்கான நேரம். சுமார் 2 decades முன்ன அங்க அதை சாதிச்சாங்க, இதை சாதிச்சாங்கன்னு நிறைய நியூஸ்கள் கேட்போம். இப்போ அந்த மாதிரி நியூஸ்ங்க கேட்கிறோமா? வெட்டியான விஷயங்களுக்கு முக்கியத்துவம் அதிகமாயிடுச்சு, வெற்றிகளுக்கு அல்ல. இப்பெல்லாம் ஏன் அந்த மாதிரி எதுவும் பெருசா சாதிக்கிறது இல்லை? ஏன்னா எப்பவுமே கையில ஒன்று பிடிச்சிட்டு இருப்போம். கையில பிடிச்சிட்டே இருந்தா எப்படி சாதிக்க முடியும்? கவனம் எப்படி நல்ல விஷயங்களுக்கு போகும்? சொல்லுங்க. ஏன்பா கையில என்ன பிடிச்சிட்டுன்னு கொஞ்சம் தெளிவா சொல்லுப்பா. சாதிக்க தேவை ஃபோக்கஸ். அந்த ஃபோக்கஸ் உங்ககிட்ட இருந்து எடுக்க முயற்சி தான் இந்த டெக்னாலஜி எல்லாம் தப்பான விதத்துல செயல்படுறது. உங்க கையில பிடிச்சிட்டு இருக்கிறது உங்களுடைய வளர்ச்சிக்கா இல்லைன்னா வீழ்ச்சிக்கான்ற புரிதல் உங்களுக்கு இருக்கணும். அதை எப்படி பயன்படுத்தணும்ன்ற பேலன்ஸ் நீங்க கத்துக்கிட்டீங்கன்னா போதும். கிரிக்கெட் நம்மளுடைய ப்ரைட் தான். ஆனா அந்த ஒரு கேம்ல நாம போடுற கான்ட்ரிபியூஷன் வேர்ல்ட் ஆஃப் அத்லெட்டிக்ஸ்க்கு போதுமா? அதுவும் இவ்வளோ பெரிய பாப்புலேஷன் இருக்கிற நாடு. நம்மளுடைய ஸ்ட்ரென்த் ஒரு ஸ்போர்ட்ல ஜெயிக்கிறதுல மட்டுமே இல்லை, குளோபல் லெவல்ல நம்மளுடைய சாம்பியன்ஸோடைய பெயர்கள் மல்டி ஸ்போர்ட்ல இருக்கணும். அங்கதான் நம்மளுடைய ஸ்ட்ரென்த் இருக்கிறது. நம்மளுடைய யூத்ஸை எல்லா கேம்ஸ்லயும் ஃபோக்கஸ் பண்றதுக்கு என்கரேஜ் பண்ணலாம். அது ஃபுட்பால் ஆகட்டும், பேட்மிண்டன் ஆகட்டும், wrestling, athletics, swimming and beyond. But with the right mindset, right encouragement, நாம ஸ்போர்ட்டிங் சூப்பர் பவரா மாறலாம். ஆனா அதுக்கும் முன்ன ஒரு கேள்வி இருக்கு, நாம இதுக்கெல்லாம் தயாரா? ஸ்போர்ட்ஸ்னா விளையாட்டு மட்டுமே கிடையாது, அது ஒரு அடித்தளம், ஃபவுண்டேஷன் ஃபார் அ ஹெல்தியர், ஸ்ட்ராங்கர் அண்ட் அ கிரேட்டர் நேஷன். ஸோ அங்க இருக்க யூத்துக்கெல்லாம் கேட்டுக்கிறது ஒன்னே ஒண்ணுதான், உங்களுக்கு பிடிச்ச கேம்ல இறங்குங்க, கலக்குங்க. ஏன்னா எல்லா கேமுக்கும் ஒரு சாம்பியன் நம்ம இந்தியன்ஸ் தேவை. அண்ட் ஸ்போர்ட்ஸ்ன்றது யங் பீப்புள் மட்டுமே லிமிட் பண்ணிக்க தேவையில்லை. வயசாயிருந்தாலும் அவங்கள ஃபிட்டா வச்சுக்க, ஹெல்தியா வச்சுக்க அவங்க போடுற எஃபர்ட்ஸ் அதுவே ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிளா இருக்கும் யங்ஸ்டர்ஸுக்கு வாவ்னு சொல்றதுக்கு. அதுக்காக எல்டர்ஸ் கூட ஸ்டே ஆக்டிவ். அண்ட் லாஸ்டா, என்ன நம்ம இலக்க நோக்கி போகலாமா, இல்லனா நேரத்தை வீணடிச்சிட்டு கிரிக்கெட் என்ற ஒரே வெற்றி போதும் என்ற நார்மலான வாழ்க்கையை வாழலாமா? சொல்லுங்க. இப்போவும் 2 steps இருக்கு சக்சஸுக்கு. இப்போ நடந்ததை பார்த்து